ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாகவே ட்ரை காஃப் இருந்துச்சு. ட்ரை காஃப்க்கு சிரப்லாம் வாங்கி குடித்தோம், அந்தளவுக்கு க்யூர் ஆகலை. தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஒரு டிப் ஒன்று சொன்னாங்க, அதை ஃபாலோ பண்ணேன். நல்லா ரெக்கவர் ஆச்சு. அதையே நான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் அது செய்ய போகிறோம். ஒரு கொழுந்தான வெத்தலை எடுத்துக்கோங்க. காம்பை கிள்ளிட்டு அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. அதிகமாக ஓமம் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தேன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த வெத்தலையை நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து வாயில் போட்டு நல்லா சாறு உள்ளே இறங்குற அளவுக்கு மென்று தின்னுங்க. கண்டிப்பாக வறட்டு இருமல் 2-3 நாளே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இதை சொல்லியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.